ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது இந்த 2 மினிட்ஸ் வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறோம். நீங்கள் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாள் வருவீங்க, வரும்போது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங், அதாவது லோக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இது ஒரு என்ட்ரி தெரியுது இல்லைங்களா, இது கேட் நம்பர் 6. இது ஒரு என்ட்ரி. இப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா நம்ம பெரிய இந்த சென்னை சென்ட்ரல் பில்டிங் இருக்கு இல்லைங்களா, பார்க்குற இந்த பில்டிங் சென்டரில் ஒரு என்ட்ரி இருக்குது. அது கேட் நம்பர் 3. ஸோ அது ஒரு என்ட்ரி. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் நீங்கள் வாங்கலாம். ஸோ அங்கே வாங்கிட்டு நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகலாம். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் இந்த காரிடரில் நடந்து போய் லாஸ்ட்டில் நீங்கள் போய் நின்று பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேட் நம்பர் 1ன்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரி இருக்கும். அந்த கேட் நம்பர் 1க்கு பக்கத்துலேயே வந்து அன்ரிசர்வ்டு டிக்கெட்லாம் நீங்கள் இங்கே வாங்கிட்டு நீங்கள் போகலாம். அப்படி அன்ரிசர்வ்டு டிக்கெட் நீங்கள் இங்கேயும் வாங்கிக்கலாம். முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே கூட நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எப்படியோ ஒரு என்ட்ரியில் வந்து ஸ்டேஷனுக்குள்ளே என்டர் ஆனோடனே உங்களுக்கு பெரிய டிஜிட்டல் ஸ்க்ரீன் இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் உங்களுடைய ட்ரெயின் டீட்டெயில்ஸும் போட்டிருப்பாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தின்னு சொல்லிட்டு 3 லாங்குவேஜ்லையும் மாற்றி மாற்றி போடுவாங்க. ஸோ உங்கள் ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கோ ஸோ அங்கே நீங்கள் போய்க்கலாம். அப்படி போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கோச் ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா, வயசானவங்களாம் கூட்டு வரோம் அப்படிங்கும்போது நீங்கள் ஷட்டில் கார் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காருக்கு இவ்வளோ ரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏசி வெயிட்டிங் ஹால்னு ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதில் 1 மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு கொடுத்து நீங்கள் ஏசி வெயிட்டிங் ஹாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் ரூமும் நீங்கள் பே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவும் இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கிளாக் ரூம், அதாவது நீங்கள் உங்கள் லக்கேஜஸ்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 6 மணி நேரம், 1 மணி நேரம், 3 மணி நேரம் சென்று நீங்கள் வந்து கூட எடுத்துக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு 24 ஹவர்ஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அது ஒன்று இருக்குது. ரிட்டையரிங் ரூம், அதாவது நீங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு 1.5 நாள் இருக்குது, 2 நாள் இருக்குது, சென்னையிலேருந்து கிளம்புற டைம் இன்னும் எனக்கு இருக்குது, ஆனால் நான் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோட்டல் ரூம் மாதிரி இங்கே ரிட்டையரிங் ரூம் சொல்லிட்டு உங்களுடைய ரிசர்வேஷன் டிக்கெட்டில் உள்ள பிஎன்ஆர் நம்பரை வச்சு நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரூம்ஸும் அங்கே இருக்குது. அதே மாதிரி மற்ற ஃபேமஸான உணவகங்கள், அதாவது ஹோட்டல்ஸ் இருக்குது, மெடிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கினா கூட உங்களுக்கு கடைகள் நிறைய இருக்கும். பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பாய்.